ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். முன்னாடி காட்டியிருந்தேன் வீடியோவில் இன்னும் 3 சிக்ஸ் இருக்குது என்கிட்ட, நான் வளர்க்குறது எப்படி காட்ட போகிறேன் அப்படின்னு. ஸோ முன்னாடி இந்த வீடியோ பார்க்காதவங்க இப்போ காட்டுறேன் சிக்ஸை. ஸோ இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு சிக்கு. இருக்கிறது ரொம்ப குட்டி சின்ன பையன். அடுத்து இவன் டக்குன்னு முடிச்சிடலாம். இதுதான் அடுத்தவன். எல்லாம் பசியில் இருக்காங்க. நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தை சாப்பாடு எப்படி கொடுக்குறதுன்னு காட்டுறேன். இவன் தேர்டு பெரியவன் தானே. ரெக்கையெல்லாம் டெவலப் ஆகி 1 மாதத்துக்குள்ள பறக்க ஆரம்பிச்சிடுவான்னு நினைக்கிறேன். இவன் தேர்டு. செம பசியில் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு என்ன சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு. ஸோ ஃபஸ்ட்டு நான் ஒருத்தன் சின்ன பையனை காட்டினேன் இல்லையா, இதோ இவன். இந்த ஸ்டேஜ் ஆக்சுவலி இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா பேர்டு வளர்க்க தெரிஞ்சவங்க மட்டும்தான் பேர்டு வளர்க்க ஆரம்பிக்கணும். அப்படி இல்லைன்னா ரிஸ்க்கு. என்ன சாப்பாடு கொடுக்கணும்னு தெரியாது, திக்கான ஃபுட்ஸ் தான் கொடுத்துருவோம். இப்போது ஈவனுக்கெல்லாம் எப்படி, இப்போ ஃபஸ்ட்டு பேர்டு வாங்கணும் இல்லையா, ஒரு குட்டி பேர்டு வாங்கணும்ல, அது வந்து முதல் நாள் நம்ம வீட்டில் எப்படின்னு சாப்பிடாது. அடுத்த நாள் எப்படி சாப்பிட ஆரம்பிக்கும்னா, ஒரு இது இருக்கு இல்லையா, செர்லாக் இருக்குல்ல, ஃபஸ்ட்டு செர்லாக் கொடுக்கணும். செர்லாக் வந்து கொஞ்சம் ஸ்வீட்டு. ஸோ அதை சாப்பிட்ட உடனே அதுக்கு அடுத்தடுத்து இந்த சாப்பாட்டை சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். அது ஆர்வம் வந்ததுக்கப்புறமா நம்ம நார்மல் சாப்பாடாக கொடுக்கறதுக்கு ஃபஸ்ட்டு 2 நாள் செர்லாக் மட்டும்தான் கொடுக்கணும் வச்சுக்கோங்களேன். அது மாதிரி இந்த மாதிரி குட்டிங்களுக்கு நடுவில் ஒரு குட்டி காமிச்சல் இல்லையா, அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் செர்லாக் தான் கொடுக்கணும். செர்லாக் வந்து கொஞ்சம் ஈஸி டைஜஸ்ட் ஆகிற ஃபுட்டு. 6 months ப்ளஸ்னு ஒரு இருக்கும். 6 months ப்ளஸ்னு ஒரு பேக் இருக்கும். அது வாங்கினீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இவனை வச்சுருவோம். பாருங்கள், குட்டிங்கள்லாம் அடுத்து சாப்பிட ரொம்ப ரெடியாக இருக்குது. நான் இப்போ சாப்பாடு கலக்கணும். சரி, ஓகே. அடுத்து சாப்பாடு எப்படி பண்ணுவோங்கிடுவோம். அந்த சின்ன குட்டிக்கு செர்லாக் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது இப்படி இருக்கும். இந்த மாதிரி இருக்கும் செர்லாக் சொல்லிட்டு 6 months ப்ளஸ் அப்படின்னு போட்டுருக்கும். 2 ஃப்ளேவர் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒன்று வீட் நினைக்கிறேன், வீட் மில்க்குன்னு ஒன்று இருக்கும். 2வது இந்த ஆப்பிள் ஃப்ளேவர் ஒன்று இருக்கும். 2 ஃப்ளேவர் ஒன்று வாங்கிக்கோங்க. இப்போ அடுத்து பெரியவனுக்கு கூட சாப்பாடு நடுவில் இருக்கிற பேர்டுக்கும் அதுக்கு அடுத்த இருக்கிற பேர்டுக்கும். ஸோ அதுக்கு தேவைன்னா என்ன, இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க ஆஸ் யூஷுவல். அப்புறம் அதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்குன்னு ஒரு பவுல் தனியாக வச்சுக்கோங்க. அது மூக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு, சாப்பிட்ட அப்புறம் சிந்தி வைக்கும், அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து தண்ணி வந்து எப்படின்னா, மினரல் வாட்டர் மோஸ்ட்லி யூஸ் பண்ணாதீங்க. சாதா வாட்டர், டேப் தண்ணி இருக்குல்ல, டேப் தண்ணியை வந்து சூடு பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. சூடு லைட்டாக ஒரு மிதமான சூடில். ஏன்னா அது வந்து கரையிறதுக்கு நல்லா யூஸ் ஆகும். கரையிறதுக்கு, தண்ணி அப்சர்வ் பண்ணிக்கிறதுக்கு, அந்த பவுடர் போடுறோன்னா அந்த பவுடர் தண்ணி அப்சர்வ் பண்ணிக்கிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக. அப்புறம் காசி கேண்டில் யூஸ் பண்ணாதீங்க. முடியல அப்படிங்கிற பட்சத்தில் டேப் தண்ணி நல்லா இல்லை, டேப் தண்ணி வந்து உப்பு அதிகமாக இருக்குது, குளோரின் அதிகமாக இருக்குது, அப்படி இப்படின்னு சொன்னீங்கன்னா வேணுன்னா கேன் தண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் கேன் தண்ணியும் டேஸ்ட் நல்லாயிருக்கும், அது ரொம்ப ஈஸியாக சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஆனால் அது ஹெல்தி கிடையாது. ஸோ இதை நம்ம மிக்ஸ் பண்ணலாம். ஸோ அந்த பவுடர் காட்டணும் இல்லையா, இப்போ நான் அது டப்பாவில் எடுத்து வச்சுருக்கேன், காலியாக போதுங்கிறதுக்காக மிக்ஸ் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் சாப்பாடு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சாப்பாடு கொடுக்கும்போது மோஸ்ட்லி ஃபேன் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஃபேன் ஆஃப் பண்ணிவிட்டு கொடுத்தீங்கன்னா அதுக்கு ஏர் பிளாக் ஆகாமல் இருக்கும். அண்ட் ஓகே, ஸோ கப் எடுத்துக்கிட்டாச்சு, அதுக்குள்ளே அந்த மருந்து போட்டாச்சு, மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து முக்கியமான விஷயம், சிரஞ்சு. 2.5 ml சிரஞ்சு போதும். 2.5 ml இருக்கும், அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எப்படி யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும்னா, எடுத்த உடனே அந்த மேலே இருக்கிற பின்னு தூக்கி போட்டுட்டு, நீண்டில் தூக்கி போட்டுட்டு யூஸ் பண்ண ஆரம்பிக்க வேண்டாம். கொஞ்சம் சுடு தண்ணி இருக்கு இல்லையா, சுடு தண்ணியை வந்து அது இழுத்து இதை க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா இதை யூஸ் பண்ணலாம். 2-3 தடவை இதை அலசிட்டு அப்புறமா இதை யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போது நான் எப்படி கொடுக்குறேன்னு பாருங்களேன். இதுதான் அந்த மிக்சர். இது கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. அது ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது. வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிப்போம். போதும், ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம். ஸோ இதான் அந்த மிக்சர். பார்க்கறதுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். வீடியோவில் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அது ரியலில் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போது எப்படின்னா
இது ஒரு 2 மினிட்ஸ் அதை அப்படியே திக்காக விட்டணும். 2 மினிட்ஸ் வந்து அந்த தண்ணியை அதை அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அது ரெடியாக ஆரம்பிக்கும் சாப்பாடு. அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஸோ இப்போ பார்த்துருப்பீங்க நான் எப்படி மிக்ஸ் பண்ணேன்னு சொல்லிவிட்டு. இப்போ அடுத்து எப்படி அது கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இப்போது நம்ம கொடுக்குறோம் இல்லையா, இவங்க கொடுக்கும்போது எப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபேனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஃபேனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டீங்கனாலே ஏர் வந்து இவங்க உடம்பு வாய்க்குள்ளே போகாது. இப்போ கொடுக்குறோம். தண்ணி 2 வாட்டி டிப் பண்ணிக்கோங்க அடிக்ட் ஆகாமல் இருக்கிறது. அப்புறம் ஏர் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. சிரிஞ்சில் ஏர் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கொடுக்க ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்துங்க, வேகமாக அழுத்த வேண்டாம். ஏன்னா நிறைய ஸ்பிட் பண்ணுவோம். அதுவும் இல்லாமல் சில பேர் வந்து இது அந்த ரப்பர் டியூப் வச்சு கொடுப்பாங்க. ரப்பர் டியூப் வச்சுலாம் கொடுக்க வேண்டாம், அந்த மாதிரி பழக்கப்படுத்தாதீங்க. அது அவ்வளோ ஹெல்த்தி கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது வீடியோ எடுத்தது ஒன்று, வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒன்று சாப்பிட்டுட்டான். ஸோ 2 சிரிஞ்சு முழுங்கிருக்கான். ஸோ 5 ml முழுங்கிருக்கான். அவ்வளோதான், இதுக்கு மேலே சாப்பிட மாட்டான். காலி பண்ணுறாங்க. இப்போது இவன் சாப்பிட்டு முடிச்சிட்டான். சாப்பிட்டு முடித்த உடனே இந்த பவுலில் தண்ணி இருக்கு இல்லையா, தண்ணி எடுத்து கொஞ்சம் வாய் எடுத்து வச்சு விடுங்க. பார்க்குறப்ப சண்டை போடுற மாதிரி இருக்கும். ஆனால் இது க்ளீன் பண்ணி விட்டால் தான் இவனுக்கு இந்த முகத்தில் தாடைகளில் அந்த பவுட்ரு ஒட்டாமல் பார்த்துக்கலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் பெரியவனுக்கு மட்டும் ஊட்டுற மாதிரி வீடியோ போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணி விடுங்க. வீடியோ போடுறது பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.